அக்கா அப்பளே வெளியில் வந்துச்சு. என்ன செய்கிறாங்க இப்போ? என்னக்கா கடலை நிறைய கிடந்துச்சுன்னு காய வச்சுக்கிட்டியோ? ரேஷனில் நிறைய கடலை கிடச்சதில்ல, அதான் சூடு பண்ணி வச்சுட்டா நல்லா தானே. சரி சரி. மழை நல்லா குளிருக்கு ஒரு மாதிரி ஆயிடும்னு தான் சூடு பண்ணி வச்சுட்டா ரொம்ப நாளைக்கு சூடாக நல்லா காயவும் சரியா. சரி, கடல் நிறைய கிடக்கு. நம்ம கடலையில் எதாவது செஞ்சோன்னே கடலையில் ஒரு பிரியாணி செஞ்சா. பிரியாணி இப்போ வெஜிடேரியன்ஸுக்கும் சாப்பிடலாம். சரி, அப்போ இன்றைக்கி நம்ம ஒரு கடலை பிரியாணி பண்ணிடலாம். நம்ம எப்போவுமே குக்கரில் தான் செய்கிறோம். இந்த பிரியாணி நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ முதல்ல 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடாயிடுச்சு. முதல்ல பிரியாணி இலை நம்ம 2 கப்பு அளவுக்கு அரிசி எடுத்துருக்கோம். இப்போ அந்த அளவுக்கு தான் நம்ம பாக்கியுள்ள எல்லா இன்க்ரீடியன்ஸும் சொல்கிறோம். முதல்ல ஒரு பெரிய பீஸ் பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அடுத்ததான் ஒரு பெரிய ஆனியன் கட் பண்ணது. இப்போ அது வதங்கணும். இருக்கிற வெங்காயத்தில் நம்ம உப்பு சேர்த்துடலாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் நம்ம பிரியாணி. ஆனால் நம்ம சொல்கிற எல்லா ஸ்டெப்ஸும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம பிரியாணி சூப்பராக வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன், பச்சை வாசனை போகட்டும். அடுத்ததாக மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும் போடுங்க 1 டீஸ்பூன். இல்லைனாலும் பரவாயில்ல, இது ஆப்ஷனல் தான். 1 டீஸ்பூன் கரம் மசாலா. அவ்வளோதானுக்கா. இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகட்டும். மசாலா நல்லா வதங்கவும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணது, இப்போ அது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டுருக்கு. நாம் ஏற்கனவே 2 பிரியாணி அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்றோம். தயிர் வதங்கவும். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கடலை நம்ம ஓவர் நைட் ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கிறது. எவ்வளோக்கா? 1 கப்பா? 1 கப்புலேருந்து 1.25 கப். நம்ம 2 கப்பு அரிசிக்கு 1 கப்புலேருந்து 1.25 வரைக்கும் எடுத்துக்கலாம். வேக வச்சது கடலையும் மசாலையோடு சேர்க்கலாம். போட்டு லைட்டாக சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருந்து 2 கப் அரிசிக்கு 4 கப்பு தண்ணி கொதிக்க வச்சது அளந்து ஊற்றுறப்போம். நம்ம ஜீரா ரைஸ் தான் எடுத்துருக்கோம். உங்கள்கிட்ட எந்த அரிசி இருக்கோ அதை யூஸ் பண்ணி செய்யலாம். இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சிடுச்சு. நம்ம ஏற்கனவே கொதித்த தண்ணி தான் ஊற்றிருக்கோம். அந்த தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அரிசி 2 கப் அரிசி நம்ம போடுறது. அரிசி போட்டு மிக்ஸ் பண்ணதும் 2 விசிலா? 1 விசிலா? ஒரே ஒரு விசில் வந்தால் போதும். உப்பையும் பார்த்துட்டு அரிசி போட்டதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி 1 விசில் வரட்டும். நம்ம பிரியாணி 1 விசில் வந்து ரெடியாக இருக்குது. ஸ்டீமெல்லாம் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் கருவேப்பிலை மல்லியில் போட்டோம். மல்லியில் போட்டிருந்தோம். போட்டு தான் மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சோம். இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ மல்லியில் போட்டு மிக்ஸ் பண்ணணுமா? கொஞ்சம் கூட
மல்லியில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். பிரியாணி நல்லா ஊற்றி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிளேட்டுக்கு மாற்றி டேஸ்ட் பண்ணும்போது பார்த்துடலாம். டேஸ்ட் பண்ணிடலாம். அக்கா ஸ்பூன் எடுத்துட்டியா? எடு சீக்கிரம், டைம் ஆயிடுச்சு. எடுத்து நல்லா இருக்கா? சூப்பர். நானும் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். சூடு. சூப்பராக இருக்குக்கா. உரப்பு கரெக்டாக இருக்கு. கரம் மசாலா ஸ்மெல்லாம் சூப்பராக வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. கடலையோடு சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ நான்வெஜ்ஜு சாப்பிட முடியாத நேரத்துலலாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா திருப்தியாக இருக்கும். இப்போ இதோட ஊறுகாயும் பப்படமும் வச்சு சாப்பிடுங்க. நம்ம இப்போ எடுத்து வைக்கல, அங்கே இருக்குது, நாங்கள் இப்போ போய் சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட நாங்கள் வரோம். பாய்.